அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. காரணப்பட்டு சாமுக்க அருள்நிலையம் வழங்கும் திருவருட்பிரகாச வள்ளலாரின் அற்புதங்கள் தொகுத்து வழங்குபவர் நெய்வேலி திருமதி பி. சாவித்திரி அவர்கள். திரு அருட்பிரகாச வள்ளலாரின் அற்புதத்தில் தர்மசாலையில் 16 பேருக்கு விஷஜரம் நீங்கிய அற்புதம். ஒரு நாள் சாலையில் உள்ள 16 பேர் சித்திரை மாதத்தில் வெப்பத்தால் சுரமடைந்தனர். வள்ளலார், அப்பா, சுரத்தை எனக்கு கொடுத்து விடுகிறாயா என்று ஒவ்வொருவரையும் கேட்டுக்கொண்டே சென்று ஒரு அறையில் 5 நிமிஷம் அனல்மயமாய் காட்டி பின் வெளிவந்தனர். உடனே சுரம் நீங்கியது. ஆர்ந்த அருட்பெருஞ்சோதி அப்பா, நான் அடுத்தவர் தம் சோர்ந்த முகம் பார்க்க இனி துணியே நின் அருளானை, அழியா நிலையாது மேவி நின் அன்பினோடும் ஒழியாது உனை பாடி நின்றாடி உலகினுடே வழியாம் உயிருக்கு இன்பம் புரிந்து வயங்கள் வேண்டும், இழியா அருள்வாய் பொது மேவிய எந்தை நீயே என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி. திரு அருட்பிரகாச வள்ளலாரின் அற்புதத்தில் ஆனி திருமஞ்சனம். ஆனி திருமஞ்சனத்திற்கும் திருவாதிரை திருவிழாவிற்கும் வெளியூர் அன்பர்கள் பலர் வள்ளலாரை ஆண்டுதோறும் சிதம்பரத்துக்கு அழைத்து கொண்டு போவது வழக்கம். ஒரு சமயம் கூட வருவதாக உத்தேசித்திருந்த பலரும் வள்ளலார் உற்சவத்திற்கு விரைவில் புறப்படாமையால் ஒவ்வொருவராக உற்சவம் நெருங்க நெருங்க சிதம்பரத்திற்கு சென்றனர். திருவிழா கடைசி நாள் வரையும் காத்திருந்த சிலர் சிதம்பரம் தரிசனம் தவறியதே என்று மனம் வருந்தினர். அவர்கள் பேராவையை நிறைவேற்றும் பொருட்டு வள்ளலார் சத்திய தர்மசாலையில் மத்தியில் திரை போட செய்வித்து திரைக்குள்ளே சென்று தரிசனம் செய்யும்படி ஏவினர். அவ்விதமே அவ்வன்பர்கள் சிதம்பர தரிசனம் கண்டு கழித்து மாறிலா பெருமகிழ்ச்சியில் மலர்ந்தார்கள். மணிக்கதவும் திறவாயோ மறப்பையெல்லாம் தவிர்த்தே, மாற்றறியா பொன்னே நின் வடிவது காட்டாயோ, கணிக்க அறியா பெருநிலையில் என்னோடு நீ கலந்தே, கரை கடந்தே பெரும்போகம் கண்டிட செய்யாயோ என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். திரு அருட்பிரகாச வள்ளலாரின் அற்புதத்தில் வெள்ளி பொன்னாதல். வள்ளலார் சென்னையில் இருந்த காலத்தில் ஒரு ஏழை குடும்ப கிறிஸ்தவருக்கு தினம் 2 ரூபாய் வெள்ளி ஆகும்படி கற்றுக் கொடுத்தார். அவருக்கு பேராசை அதிகரிக்கவே அவர் பொன் செய்ய எண்ணம் கொண்டு வடலூருக்கு வந்து மௌனமாய் வள்ளலார் அருகில் நிற்க, வள்ளலார் அக்கிறிஸ்தவர் கொண்டு வந்த வெள்ளி பூண் கட்டிய தடியை வாங்கி வெள்ளி பூனை தட்டி எடுத்து தன் கையில் 5 நிமிடம் வைத்திருந்து தங்கமாக காட்டி தர்மசாலை கிணற்றிலே எரிந்துவிட்டார். பிறகு அவரை போய் வாரும், எல்லாம் சித்தியாகும் என்று அனுப்பிவிட்டார். அக்கிறிஸ்தவர் சென்னைக்கு திரும்பி வந்து முன்போல் வெள்ளி செய்ய தொடங்கிய போது வெள்ளி ஆகவில்லை. இதனால் அக்கிறிஸ்தவர் தன் தவற்றை உணர்ந்து வருந்தினார். பணத்திலே சிறிது ஆசை ஒன்றில்லை, நான் படைத்த பணங்களை பலகால் கிணற்றிலே எரிந்தேன், குளத்திலும் எரிந்தேன், கேணியிலும் எரிந்தனன் என் தாய், குணத்திலே நீதான் கொடுக்கின்ற பொருளை எரிகளேன், கொடுக்கின்றேன் பிறருக்கே, கணத்திலே எல்லாம் காட்டு நின் அருளை கண்டனன், இனி சொல்வது என்னே என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி. திரு அருட்பிரகாச வள்ளலாரின் அற்புதத்தில் பக்குவ காலம் சமீபத்தில் இல்லை. ஒரு கால் சாலையில் உள்ள அன்பர்கள் வள்ளலாரை எல்லா பிணியை போக்கும் வலிமையுள்ள மருந்து செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள சில மூலிகைகளை சேர்த்து வைத்து மாடு தின்னாமல் பாதுகாக்க சொன்னார். அவ்விதமே அவர் அன்பர்கள் மூலிகைகளை சேர்த்து வைத்துவிட்டு வள்ளலார் கருங்குழிக்கு போயிருந்ததால் இவர்கள் சீட்டு ஆடத் தொடங்கினர். மாடு மூலிகைகளை மேய்ந்து விட்டது. உடனே வள்ளலார், உமக்கு பக்குவ காலம் சமீபத்தில் இல்லை என தேற்றினர். அருந்தினால் அன்ப கங்குளிர் ஆனந்த விருந்தினால் மகிழ்வித்த அருள் அண்ணலே, வருந்தி நாட வரும்பிணி நின்னருள் மருந்தினால் அன்றி மற்றொன்றில் தீருமோ, தேவர் ஆயினும் தேவர் வணங்குமோர் மூவர் ஆயினும் முக்கன நின்னருள் மேவுராது விலகிடர் பாலரோ, ஓவுராத உடற்பிணி தன்னையே என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி. திரு அருட்பிரகாச வள்ளலாரின் அற்புதத்தில் எட்டனாவும் புலால் மறுத்தலும். வடலூரில் உள்ள சேரிக்கு தலைவர் அம்மாவாசை. அவரிடம் வள்ளலார் இறந்த மாடுகளை தின்னாமல் புதைக்கும்படி கட்டளையிட்டார். அவர் அங்கனமே சில நாள் இருக்க, ஒரு நாள் வள்ளலார் இனி மாமிசம் தின்னாதே என்று கூற, அவர் செலவுக்கு எட்டனா வேண்டுமே, பங்கு வருகிற மாமிசம் உண்ண வேண்டாம் என்றால் என் செய்வது
என்ற உடனே வள்ளலார் எட்டனா ஒன்றை மஞ்சள் துளியில் மூடி போட்டு கொடுத்து அவர் பெட்டியில் வைக்கும்படி உத்தரவிட்டார். அன்று முதல் அவர் தினம் எட்டனா வரும்படி பெற்று சுகமடைந்தார். மாமிசம் உண்ணும் வழக்கத்தை விட்டார். இறந்த மாடுகளை மண்ணில் புதைத்தார். உயிர்குலையும் புலை புசிப்பும் உடையவர்கள் எல்லாம் உறவினத்தார் அல்லர். அவர் புற இனத்தார். அவருக்கு பயிர்ப்புறும் ஒரு பசி தவிர்த்தல் மாத்திரமே புரிக பரிந்து மற்றை பண்புரையேல் நன் உதவேல் இங்கே நயப்புறு சன்மார்க்கம் அடையலவும் இதுதான் நம் ஆணை என்றனுக்கே நவின்ற அருள் இறையே மயிர்ப்பரு மெய்த்தவர் போற்ற பொதுவில் நடம் புரியும் மானட என் அரசே என் மாலை அணிந்தருளே என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி. திரு அருட்பிரகாச வள்ளலாரின் அற்புதத்தில் சத்திய தர்ம சாலைக்கு வேண்டிய அரிசியும் மற்றும் நாளைக்கு வரும். ஒரு கால் சாலை அன்பர்கள் அரிசி இல்லாமல் வருந்தியதை வேலூர் சண்முகம் பிள்ளை வள்ளலாரிடம் விண்ணப்பித்தனர். உடனே வள்ளலார் தனித்து உட்கார்ந்து சிறிது நேரம் மெல்லென தோத்திரம் செய்து வேண்டி அரிசியும் மற்றும் நாளைக்கு வரும் என்று கூறினர். அப்போதே திருத்துறையூரில் உள்ள ஒரு அன்பர் தமக்கு சொப்பனத்தில் நிகழ்ந்தது போலவே 3 வண்டி அரிசியும் மற்றும் உணவுப் பொருள்களையும் கொண்டு வடலூருக்கு வந்து தரிசித்தனர். சிற்பரமே என் சிவமே திருவருள் சீர் மிகுந்த கற்பகமே உன்னை சார்ந்தோருக்கு அளிக்கு நின் கைவழக்கம் அற்பமன்றே பல அண்டங்களின் அடங்காத என்றே நற்பர ஞானிகள் வாசகத்தால் கண்டு நாடினேன் என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி. திரு அருட்பிரகாச வள்ளலாரின் அற்புதத்தில் வள்ளலார் கொடுத்த வஸ்திரம். ஒரு முறை வள்ளலார் கடலூரில் இருந்து குள்ளஞ்சாவடிக்கு அருகே வந்து தங்கிய போது இஸ்லாமியர் ஒருவர் புத்தாடை ஒன்றை வள்ளலாருக்கு கொடுத்து அணியும்படி வேண்டினார். வள்ளலாரும் அதனை அன்புடன் பெற்று அணிந்து கொண்டு இரவில் படுத்து உறங்கினார். வள்ளலார் உறங்கிக் கொண்டிருக்கும் போது கல்வன் ஒருவன் மெதுவாக அந்த ஆடையை இழுத்தான். அப்பொழுது வள்ளலாரும் அதனை அறிந்து அதற்கு ஏதுவாக பக்குவமாய் சாய்ந்து படுத்தார். அவ்வேளையில் இஸ்லாமிய சகோதரர் விழித்து கொண்டு திருடனை பார்த்து அதட்ட வள்ளலார் இஸ்லாமிய சகோதரை சாந்தப்படுத்தினார். பிறகு அந்த ஆடையை அக்கல்வனுக்கே கொடுத்து அருளினார். இரவிலே பிறர் தம் இடத்திலே இருந்த இருப்பெல்லாம் கள்ளர்கள் கூடி கரவிலே கவர்ந்தார் கொல்லை என்றனது காதிலே விழுந்த போதெல்லாம் விரைவிலே நெருப்பை மெய்யிலே மூட்டி வெதுப்பல் போல் வெதும்பினேன் என் தாய் உறவிலே ஒருவர் திடுக்கென வர கண்டு உள்ளம் நடுங்குற்றனன் பலகால் என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி. திரு அருட்பிரகாச வள்ளலாரின் அற்புதத்தில் புறவினத்தார் வைத்த பந்தல் எரிந்தது. வடலூரில் சத்தியஞான சபை கட்டி முடிந்தவுடன் தஞ்சாவூர் மராட்டியர்களை கொண்டு பெரியதோர் அலங்கார பந்தல் மிக விமர்சையாக பெரும் பொருள் செலவிட்டு சில அன்பர்கள் அமைத்தனர். ஆயினும் பந்தல் அலங்கார வேலைக்கு வந்த வெளியூரார் புறவினத்தார் செய்கை கொண்டவராய் பந்தலை உபயோகித்து வந்ததால் வள்ளலார் மேட்டுக்குப்பத்தில் இருந்தே பிரசங்கம் செய்து கொண்டிருக்கும் போது மாலையில் திடீரென வெளிவந்து இது போத பந்தலாகும், இது ஆண்டவருக்கு சம்மதமில்லை, அருட்பெருஞ்சோதி தரிசனம் பாருங்கள் என்று கூறியவுடன் சில நிமிஷத்திற்கு மழை உண்டாகி அப்பந்தல் மேல் இடி விழுந்தது. அன்பர்கள் இதனால் சபைக்கு கெடுதி நேரிடுமோ என்று வருந்திய போது வள்ளலார் சபைக்கு கெடுதி ஒன்றும் நேரிடாது என்றும் நெருப்பை அவிக்க வேண்டாம் என்றும் கூறினர். அவ்விதமே நெருப்பு 4-5 நாளாக எரிந்து கொண்டிருந்தும் சபைக்கு சிறிதும் அபாயம் செய்யவில்லை. கொலை புரிவார் தவிர மற்றை எல்லாரும் எனது குலத்தரே, நீ எனது குலத்து முதல் மகனே, மலை வரவே சுத்த சிவ சன்மார்க்கம் வளர வளர்ந்திருக்க என் வாழ்த்திய என் குருவே என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி. திரு அருட்பிரகாச வள்ளலாரின் அற்புதத்தில் வடலூர் ஞான சபையில் ஒளி காட்டும் தீபம் பிரதிஷ்டை செய்தது. ஞான சபையில் அமைப்பதற்கு சென்னையிலிருந்து 5 அடி உயரமுள்ள சீமை கண்ணாடியை வரவழைத்து சித்திவலாகம் என பெயர் வாய்ந்த குடிசையில் வைத்திருந்து ஒரு மண்டல பூஜை செய்தனர். அதன் பின்பு சபாபதி சிவாச்சாரியாரை கொண்டு அக்கண்ணாடியையும் திருவிளக்கையும் ஞான சபையில் பிரதிஷ்டை செய்வித்து அவைகளுக்கு செய்ய வேண்டிய பொதுவும் சிறப்புமான பூஜைகளின் விவரங்களை அவர்களுக்கு உணர்த்தினர். வள்ளலார் மேட்டுக்குப்பத்திலேயே இருந்து கொண்டு தாம் கூறிய விவரப்படியே முதல் வருடத்தை
பூச தரிசனம் அன்பர்களுக்கு செய்வித்தனர். அருட்பெரும் கடலே, என்னை ஆண்ட சத்குருவே, ஞான பொருட்பெரும் சபையில் ஆடும் பூரண வாழ்வே, நாயேன் மருட்பெரும் மாயை முற்றும் மடிந்தன வினைகளோடு இருட்பெரும் தடையை நீக்கி இரவியும் எழுந்த அன்றே, மானவ நிலைக்கு மேலே வயங்கிய ஒளியே, மன்றில் தானவ நடம் செய்கின்ற தனிப்பெரும் தலைவனே, என் கோனவ மாயை எல்லாம் குலைந்தன வினைகளோடு ஆனவ இருளை நீக்கி அலறியும் எழுந்தது அன்றே என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி. அருட்பெருஞ்சோதி.